வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இதனுடைய நேரடி உற்பத்தி மையத்துக்கு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உடனே சுடுதண்ணி வரக்கூடிய ஒரு இயந்திரம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலம் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் வயசானவங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம், குளிர் தாங்க முடியாத சின்ன குழந்தைகள் எல்லாரும் நிறையா இருக்கிறாங்க. நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா டெய்லி ஹாட் வாட்டர் இல்லாமல் குளிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உடனே சுடுதண்ணி வரக்கூடிய ஒரு இயந்திரம். போட்ட ஒரு 10 செகண்டில் நம்ம குழாயில் பச்சை தண்ணி எப்படி பிடிக்கிறோம் குளிக்கிறதுக்கு, அதே மாதிரி ஹாட் வாட்டர் பிடிக்கலாம். ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் இது 25 வருஷமாக ஃபீல்டில் இருக்குது. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். 10 வருஷமாக 15 வருஷமாக யூஸ் பண்ணுற கஸ்டமர் நிறைய இருக்கிறாங்க. ஸோ இதை தெரியாதவங்க கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். இதை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம போட போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். வீட்டில் இருக்கிற ஒரு லேடிஸே இந்த விஷயத்தை பண்ணிடலாம். ஒரு பெரிய கேசர்லாம் வாங்கினீங்கன்னா போய் ப்ளம்பரை கூப்பிடணும். சரி, வீட்டில் நம்ம ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறோம், இன்புட் அவுட்புட் வைக்கணும், ப்ளம்பரை கூப்பிடணும், எலக்ட்ரிஷியனை கூப்பிடணும். இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இதில் கிடையாது. ஒரே ஒரு ஆணி அடிக்க போகிறோம். ஒரு சின்ன ஆணி அடித்து மிஷினை மாட்ட போகிறோம். எல்லார் வீட்லேயும் கேலண்டர் மாட்டியிருப்பீங்க, ஒரு ஆணி அடித்து. அதே ஒரு மாதிரி தான், ஒரே கான்செப்ட். ஒரு சின்ன ஆணி அடித்து மாட்ட போகிறோம். எல்லார் வீட்லேயும் வாஷிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு நார்மல் வாஷிங் மிஷினுக்கு வந்து இன்புட்டை கொடுப்பாங்க, அவுட்புட் அதில் கொடுப்பாங்க, தண்ணி அதில் போகும், வாஷிங் மிஷின் இதாகும். அதே கான்செப்ட் தான். ஒரு நார்மல் குழாயில் வந்து இன்புட் கொடுக்க போகிறோம். இதில் இன்புட் கொடுத்தோம்னா தண்ணியை திறக்கிறோம். நார்மல் குழாய், இந்த குழாயின்னு வச்சுக்கோங்க. நார்மல் குழாயில் தண்ணி திறக்கிறோம். இதில் பச்சை தண்ணி வரும். இதை ப்ளக்கை ஆன் பண்ணி விட்டோம்னா ஒரு 10 செகண்ட் ஹாட் வாட்டர் ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், அடுத்ததில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பயன்படுத்தலாம்ன்றதை பார்க்க போகிறோம். முதல் பார்த்தீங்கன்னா அது 25 வருஷமாக ரெட் கலரில் தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து போன வருஷத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கலர்ஸ் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். கிரே கொடுத்துருக்கோம், எல்லோ கொடுத்துருக்கோம், வயலட் கொடுத்துருக்கோம், பிங்க் கொடுத்துருக்கோம், க்ரீன் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம லேடிஸ் அண்டு பாய்ஸ் எல்லோரும் லைக் பண்ணக்கூடிய எல்லா வகையான கலர்லையும் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்க. இதில் வந்து வகைகள் இருக்கா இதை விட? ஆமாம், வகைகள் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு டைப் இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த கெய்சர் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து VSS கிளாசிக் மாடல்னு சொல்லுவாங்க சார். ஓகே. நார்மலாக குழாயை திறந்துட்டு சுவிட்சை போடுறோம், ஹாட் வாட்டர் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறப்பே இந்த பெரிய கெய்சர் வைக்கிறதுக்காக ஆன் ஆஃப் சுவிட்ச் பாத்ரூம் வெளியே வச்சுருப்பாங்க. நல்லா நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்க. அது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா வெளியில் உள்ள கெய்சர் மாட்டிடுவாங்க. உள்ள கெய்சரை ஒரு சுவிட்சை போட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அப்போ தான் அது பெரிய கெய்சர், அப்போ தான் ஹாட் வாட்டர் வரும். அதனால ஒரு சுவிட்சை போட்டு ஒரு 1/2 மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். ஹாட் வாட்டர் ரெடி ஆயிரும், போய் குளிக்க போயிடுவாங்க. இது அப்படி கிடையாது. குழாயை திறக்கிறோம், சுவிட்சை போடுறோம், ஹாட் வாட்டர் வந்துடும். இப்போ நான் இது அப்படி இருக்கிறப்ப நான் பாத்ரூமில் குளிச்சுக்கிட்டே இருப்பேன். என் அப்பா வந்து ஒரு பக்கெட் ஒரு போதுமானது, ஆனால் எனக்கு 2 பக்கெட் வேணும். நான் உள்ள ஒரு பக்கெட் பிடிச்சிட்டு உள்ளே போகிறப்ப குளிச்சுட்டு இருப்பேன். ஆஃப் பண்ண முடியாது, சுவிட்ச் வெளியில் இருக்கும். அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா இதிலே ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். இது MCP. நம்ம குளிச்சுட்டு இருக்கப்போ கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈரமாக இருக்கும். ஈரக்கையோட இந்த MCPயை நம்ம பிடிக்கலாம். நோ ஷாக் அடிக்காது, எடுத்தடிக்காது. ஈரக்கையோட பிடிக்கிறப்ப நம்ம மிஷினே பிடிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. நார்மல் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப் ஆஃப் சுவிட்சில் கெய்சர்லாம் வச்சுருப்பீங்க. ஈரக்கையோடு நீங்கள் தொடுறப்ப ஷாக் அடிக்கும். நான் தண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். இது MCP அப்படி இல்லை. என்னுடைய கண்டக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஈரக்கையோடையும் தொடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு பர்பஸ் பார்த்தா குளிச்சுட்டே இருக்கப்பே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு 2 பக்கெட் வேணும், 3 பக்கெட் வேணும், 10 பக்கெட், எவ்வளோ பக்கெட் வேணால் குளிக்கலாம். குளிச்சு முடிச்ச உடனே நமக்கு எப்போ தேவையோ ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக இன்னொரு மாடல் போட்டிருக்கோம். இந்த மாடலுக்கு பேர் பார்த்தீங்கன்னா VXன்ற வச்சுருக்கோம். ஆமாம், VX. இந்த நார்மலாக சிஸ்டல் மாடல் பார்த்தீங்கன்னா VSS கிளாசிக் மாடல். அதுக்கு ஒரே குவாலிட்டி தான். இதில் வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் இல்லாமல் இருக்கும், இதில் ஆன் ஆஃப் சுவிட்சோடு இருக்கும். அது இன்னொன்று எடுங்க. ஸோ இதில் வந்து அது இல்லை. எஸ், ஆமாம். ஆனால் இதில் வந்து இந்த சுவிட்சஸ் இருக்குது, அவ்வளோதான். இது வந்து கிளாசிக்கு, இது வந்து VX. இது V கிளாசிக் சொல்லுவோம். இது V கிளாசிக். ஆமாம், இது வந்து VX. ஓகே. ஸோ இதில் அதான் வந்து நம்ம குளிக்கிறப்பே பட்டன் ஆஃப் பண்ணிக்கலாம். எஸ். ஆனால் இதில் வந்து பண்ண முடியாது. ஸோ அதுக்கும் ரேட் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது? ஆக்சுவல் ரேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து 2990 சார் MRP. இப்போ யூடியூப் சேனல் பார்க்குறவங்க ஒரு சின்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் வாங்கணுன்ற காரணத்துக்காக உங்களுக்காக 50% டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம். வெறும் 1490 தான். இப்போ மதுரையில் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், ஃப்ரீ ஹோம் டெலிவரி நம்ம பண்ணிடலாம். இது வேறு ஊரில் இருந்தீங்கன்னா நம்ம கொரியர் மூலியமாக தான் அனுப்ப முடியும். கொரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 rupees எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம். மற்றபடி எந்த வித சார்ஜ் கிடையாது. 50% ஆஃபரில் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 3 வருஷம் நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம் சார். ஸோ வாரண்டி எல்லோரும் பார்த்தீங்கன்னா வெறும் வாரண்டி தான் கொடுப்பாங்க. நம்ம 1 year ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம். 1 yearல் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, எனக்கு பீஸ் வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து பழைய பீஸை கொடுத்து புது பீஸ் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் 3 years வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது ஸ்பேர் போயிருந்தால் ஸ்பேருக்கு சார்ஜ் பண்ணுவோம்.
மற்றபடி எந்த கம்ப்ளைண்ட் வராது. இது ஒரு 10-15 வருஷமாக யூஸ் பண்ணுற கஸ்டமர் தான் அதிகம். கம்ப்ளைண்ட்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இதில் கம்ப்ளைண்ட்டே வராது. ஈவன் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாவில் உப்பு தண்ணி அதிகமாக இருக்கும். உப்பு தண்ணி வந்து ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை கழட்டி க்ளீன் பண்ணால் போதும். அதுக்கு வந்து ஒரு 100 rupees சார்ஜ் பண்ணுறோம். அது நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதில் மெயின்டெனன்ஸ் கம்மி தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கேன், நான் வந்து ஹாஸ்டலில் படிக்கிறேன். ஸோ அவங்களுக்குலாம் ஹாட் வாட்டர் எப்படி பெரிய ஹைட்ஸர்லாம் வாங்க முடியாது. இன்னொரு எமர்ஜென்சி பார்த்தீங்கன்னா அது ஸ்டாக் அடிக்கும். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா 2000 watts அது கையில் நம்ம நல்ல தண்ணியில் இருக்கிறப்ப வர பவரை விட ஹாட் வாட்டர் ஆக பார்த்தீங்கன்னா வாட்டர் வந்து ரொம்ப டஸ்டி ஆயிரும். அதில் வந்து கரண்ட் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ப்ராடக்ட், அது யூஸ் பண்ண வேணாம். ஸோ அதை விட இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நான் ஹாஸ்டலில் இருக்கேன், ஸோ நான் வெளியூரில் தங்கி ஒர்க் பண்ணுறேன். இப்போ சென்னையில் 1 மாதம் ஒர்க் பண்ணுவேன், பெங்களூர் 1 மாதம் ஒர்க் பண்ணுவேன். இந்த மாதிரி ட்ராவல்லே இருக்கிறப்ப இந்த ஹீட்டரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வாடகை வீட்டில் இருக்கேன், 1 வருஷம் இந்த வீட்டில் இருக்கேன், இன்னொரு வருஷத்துக்கு போகிறப்ப இதை எடுத்து நம்ம ஈஸியாக கொண்டு போகலாம். இதே பெரிய கெய்சருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளம்பரை கூப்பிடணும், தனியாக இன்புட் அவுட்புட் ப்ளம்பிங் ஒர்க் பண்ணணும். இல்லை வேறு வீட்டில் எடுத்து மாட்டோம்னா அதுக்குன்னு ஒரு 1000 1500 செலவு பண்ணணும். இது அப்படி இல்லை, எடுக்க போகிறோம், ஒரு ஆணி அடித்து மாட்ட போகிறோம், நார்மல் ஓஸ் தான், எப்போ வேணால் கழட்டிக்கலாம், எப்போ வேணாலும் மாட்டிக்கலாம். இது ஹாட் வாட்டர். இது ஓஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 மீட்டர் ப்ரொவைட் பண்ணுறோம். இதுவும் ஃப்ரீயாக தான் ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் அக்சசரிஸ் கூட எதுவும் வெளியில் வாங்கணும் அவசியம் இல்லை. 1.5 மீட்டர் ஓஸ் கொடுத்துருவோம் தனியாக. இது லைஃப் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெவியான ஓஸ். இப்போ நம்ம டெமோ பார்க்கலாமா? ஸோ இப்போ இன்னொரு ப்ராடக்ட் சொன்னீங்க, அந்த பட்டன் உள்ளது, அது என்ன ரேட்? பட்டன் உள்ளது பார்த்தீங்கன்னா இது வந்து 3990 வருது சார். இதே இது 50% ஆஃபர்லேயே கொடுத்துருவோம் சார் உங்களுக்கு. ஜஸ்ட் 1990 சார். ஸோ ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ ஹார்ட் வாட்டராக இருந்தாலும் சரி ஒரு 10 வருடம் லைஃப் வரும் சார். இது வரைக்கும் வாங்கினவங்களும் மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் எங்களுக்கு வந்ததில்லை. ஏற்கனவே வாங்கின வியூவர்ஸ் இருந்தால் தயவுசெய்து கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், இந்த ப்ராடக்ட் நீங்கள் இதனுடைய பயன்பாடெலாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு உபயோகரமாக இருக்குது சார். இது வந்து இந்த ப்ராடக்ட் ஃபீல்டில் 25 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் சார். நீங்கள் மதுரையில் வந்து நிறைய சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். சின்ன சின்ன வியாபாரிகள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் இதை வியாபார நோக்கத்தில் பண்ண நினச்சாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். வியாபார நோக்கம்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, பெரிய வேர்டு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிபியூஷன், டீலர்ஷிப், 10 லட்சம் டெபாசிட் கட்டணும், 5 லட்சம் கட்டணும், அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் ஒரு 10 பீஸ் 5 பீஸ் வாங்கி வியாபாரம் பண்ணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கீழே நான் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். நிறைய ஃபோன் வரும், ஃபோன் எடுக்கலைன்னா தவறாக எதுவும் எடுத்துக்க வேணாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இமீடியட்டாக உங்களுக்கு அன்னைக்கு நம்ம டேயில் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கமோ உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவோம் ஃபோன் பண்ணி. இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் இமீடியட்டாக நம்ம கான்வெகேஷன் பண்ணிடலாம். சரி, டெமோ பார்க்கலாமா சார்? இப்போ வந்து டெமோ வந்து ப்ராடக்ட்டை பற்றி பார்த்துட்டோம், டெமோ பார்க்கலாம், எப்படி மாட்டலாம் வைக்கலாம். ஸோ லைவ் டெமோ பார்த்தா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்கும் சார். பாருங்கள், இப்போ வந்து ப்ராடக்ட்டு எப்படி அதனுடைய நம்ம டிஸ்கவுண்ட் எல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து இது எப்படி பயன்படுத்துன்றதை பார்க்க போகிறோம். எப்படி மாட்டணும், எந்த இடத்துல மாட்டணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் வந்து ஒரு 5 அடி, ஒரு 8 அடி 10 அடி உயரத்தில் மாட்டுவாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு 5 அடி உயரத்தில் ரொம்ப கீழே மாட்டிடுறாங்க, ஏன்னா மேலே தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் ஒரு 5 அடி உயரத்தில் நம்ம நெத்திக்கு நேராக ஒரு சின்ன ஆணி அடித்து மாட்டுறோம். இப்போ எனக்கு இது வந்து என்னுடைய சர்வீஸ் சென்டர்னால என்னால் பண்ண முடியல. என்கிட்ட இந்த ப்ளம்பிங், இந்த குழாய், இந்த வசதியெல்லாம் இல்லை. அதனால் ஒரு செட்டப்ஸ் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். ஒரு சின்ன ஆணி அடித்து மாட்டுறோம். இது வந்து ஒரு 3.5 அடி இருக்கும், ஆனால் நீங்கள் ஒரு 5 அடி உயரத்தில் மாட்டுங்க. என்ன போர்டு சைஸ் இது தான், அதனால் இங்கே மாட்டியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு அடி தான் இருக்கும். நான் வந்து உங்களுக்கு வந்து 1.5 மீட்டர் ஓஸ் கொடுத்துருவேன். இந்த ஓஸ் காம்ப்ளிமெண்ட்டாக வந்து 1.5 மீட்டர் ஓஸ் இந்த கனெக்டர் கொடுத்துருவோம். கனெக்டர் கொடுத்துட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு தவறு பண்ணிடுறாங்க, சுவிட்சை போட்டுறாங்க போய். ஏன்னா உள்ள தண்ணி வந்து எம்டியாக இருக்கும், ஒரு ட்ராப் தண்ணி கூட இல்லாமல் இருக்கும். நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு பண்ணணும்னா தண்ணியை முதல் திறந்து விடணும். முதல் தண்ணியை நல்லா திறந்து விட்டு தண்ணி வெளியே வந்ததுக்கப்புறம் சுவிட்சை போடணும். தண்ணி வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 4 லிட்டர் 3 லிட்டர் அவுட்புட் வர மாதிரி திறந்து விட்டிங்கன்னா நல்லா ஹீட்டு வரும். இந்த ஒத்தடம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவு ஹீட்டு வரும். கையில் தண்ணி தொட முடியாத அளவு ஹீட்டு வரும். இல்லை எனக்கு வந்து வெது வெதுப்பாக இருக்கா போதும்னா நீங்கள் தண்ணியோட லெவலில் ஒரு நிமிஷத்துக்கு 5 லிட்டர் தண்ணி வர மாதிரி அவுட்புட் வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு 4 லிட்டர் வச்சா போதும். நல்லா 3 லிட்டர் வச்சிங்கன்னா நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வரும். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் தான் குளிப்பாங்க. ஒரு சிலர் வெது வெதுப்பாக இருந்தால் தான் குளிப்பாங்க. ஒரு சிலர் பச்சை தண்ணியில் குளிப்பாங்க. அது பச்சை தண்ணியில் விட்டுறவங்க குளிக்கிறவங்க வேணாம். இதை பாருங்கள், ரொம்ப கம்மியாக வச்சிங்கன்னா தண்ணி தொட முடியாது. தொட்டு பாருங்கள் சார், தொட்டு பார்த்தீங்கன்னா கை இப்படி தொட்டு பாருங்கள். இதுதான் சூடோட லெவல் தெரியும் உங்களுக்கு. இப்படி ஆமாம்,
இப்போ வந்து இதில் க்ரீன் லைட்டு வந்துருக்கு. ஆமாம், இப்போ நீங்கள் பெரிய மற்ற கேசர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் போட்டோம்னா மெல்ட் ஆயிரும், மிஷினே போயிடும். அதே மாதிரி பெரிய கேசர் பார்த்தீங்கன்னா டேங்கில் தண்ணி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மிஷின் புகஞ்சு போயிடும். கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வீட்டில் அந்த மாதிரி நடந்திருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா டேங்கில் தண்ணி இல்லை சுவிட்சு போடாமல் மறந்துட்டு போயிட்டாங்கன்னா மிஷின் ஆஃப் ஆயிடும். ரெட்டு வந்துடும். ஆமாம், இப்போ க்ரீனில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெட்டுக்கு போயிடும். ரெட்டுக்கு போச்சுன்னா அதுக்கப்புறம் ஒர்க் ஆகாது. ஒரு மாதம் அப்படியே வச்சுட்டு போனாலும் ஒரு ரெட்டில் தான் இருக்கும். நம்ம எப்போ தண்ணியை திறக்கிறோமோ அப்போ தான் ஆனாகும். ஸோ இதனுடைய அட்வான்டேஜ் இது இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சேஃப்டியும் விட. ஸோ மற்ற கேசரில் அந்த ராடு கேசர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட முடியாது. இதை பார்த்தீங்கன்னா கையிலே தொடலாம். இப்போ ஆனில் இருக்குது, தெரியுதா சார் உங்களுக்கு? எல்லாமே ஆனில் இருக்குது. இப்போ கையில் நம்ம தொடலாம். ஸோ உள்ள 1 லிட்டர் தண்ணி இருக்குது பார்த்தீங்கன்னா, உள்ள 1 லிட்டர் தண்ணி வந்து ஓவர் ஹீட் ஆகும். ஒரு 70 to 75 டிகிரி வரை ஹீட் ஆகும். 75க்கு மேலே போச்சுன்னா மிஷின் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா தண்ணி வந்து தானாக ஆஃப் ஆயிரும். ஏன்னா 100 டிகிரிக்கு மேலே அது போகாது. ஏன்னா தண்ணியோட பாயிலிங் பாயிண்ட்னா 100 டிகிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிரும். இப்போ வந்து கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சு, அந்த ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா தண்ணியை நல்லா திறந்து விடணும். ஹாட் வாட்டர் வேணும் அப்படின்னா ஆன் பண்ணால் என்ன பண்ணணும்னா தண்ணியை நல்லா திறந்து விட்டுட்டு, ஸோ இந்த மேலே இருக்க பட்டனை லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் க்ரீனுக்கு மாறும். மாறினா தான் ஹீட் ஆகும். இல்லாட்டி ரெட் இருந்துச்சுன்னா பச்சை தண்ணி மட்டும்தான் வரும், சுடு தண்ணி வராது. க்ரீனுக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு ஹாட் வாட்டர். மெஷின் ஒர்க் பண்ணல, ஆஃப்ல இருக்குன்னு அர்த்தம். ஆமாம், மிஷின் ஆஃபில் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அதுக்கு தேவையில்லை உங்களுக்கு. நீங்கள் அந்த மாதிரி தவறு எதுவும் பண்ண வேணாம். உங்களுக்கு வேணும்னா தண்ணியை திறந்து விடுங்க, சுவிட்சியை போடுங்க. சுடு தண்ணி நீங்கள் 24 மணி நேரமும் பிடிக்கலாம், தப்பு இல்லை. சுடு தண்ணி பிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை க்ளோஸ் பண்ணிக்கணும். இதுதான் பண்ண வேண்டியது. இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. 10 வருஷம் வரைக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் சொன்னால் நான் அதை ரிப்பீட் பண்ணுறேன். சொல்லுங்கள். இந்த மிஷின் இருக்குது, இதை நீங்கள் மாற்றிங்க. இங்கே வந்து ஒரு ஆணி எடுத்துருக்கீங்க. ஒரே ஒரு ஆணி, காலண்டர் மாட்டுற மாதிரி மாட்டுறது தான். ஆணி எடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஆணி எடுத்துருக்கீங்க. ஆமாம், மிஷினை மாற்றிட்டீங்க. ஓகே. மாற்றிட்டு கீழே வந்து போஸ் வந்து நம்ம பேக்கிங்கோடு வந்துடும். ஆமாம், பேக்கிங் வந்து இது நார்மலாக என்னுடைய சைஸுக்காக சின்னதாக வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து 1.5 மீட்டர் வந்துடும். ஒரு 2 அடி உயரத்தில் வந்து உங்களுக்கு குழாய் இருக்கும். குழாய்க்கு மேலே ஒரு 5 அடி உயரத்தில் மிஷின் மாட்டுறப்ப இதனுடைய லென்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி இருக்கும் ஓஸு. ஆனால் நீங்கள் ஒரு 5 அடி உயரத்தில் தான் மாட்ட போகிறீங்க. ஸோ எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 6 அடி லென்த்தில் வந்து ஓஸ் கொடுத்துரும். அது காம்ப்ளிமெண்ட் தான் உங்களுக்கு. மற்ற நீங்கள் ஆமாம் 6 அடி கொடுக்குறோம் சார். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆணி, 2வது ஸ்டெப் வந்து போஸு மாட்டுறோம். போஸ் வந்து குழாயில் மாட்டிடுறோம். ஆமாம், ஃப்ளெக்சிபிள். அது வந்து எப்போ வேணால் கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம். ஓகே, செகண்ட் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் வந்து 3வது வந்து என்ன, ஆன் பண்ணுறோம். சுவிட்சே போடுறோம். அதுதான் நீங்கள் இதுதான் எல்லாரும் பண்ணுற தப்பு. உள்ள ஒரு ட்ராப் தண்ணி கூட ஃபஸ்ட்டு இருக்காது. நீங்கள் முதல் மிஷின் மாட்டுறீங்க பார்த்தீங்களா? இப்போ நான் கட் ஆஃப் ஆயிரும்னு நினச்சிட்டேன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மிஷினை மாட்டிடுறாங்க, சுவிட்சை போட்டுறாங்க, இதை மாட்டிடுறாங்க, தண்ணியை மட்டும் திறந்து விடாமல் சுவிட்சை போட்டுறாங்க. உள்ள ஒரு ட்ராப் தண்ணி கூட இருக்காது. அப்போ என்ன ஆகும்? ஒரு ட்ராப் தண்ணி இல்லாமல் இருந்தால் பிரச்சனை ஆயிடும், பாடி மெல்ட் ஆயிடும். ஸோ அந்த தப்பு பண்ணாதீங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நான் மொதல் ஒரு பீஸ் உங்களுக்கு கொடுக்குறேன்னா உள்ள ஒரு ட்ராப் தண்ணி கூட இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ண, எடுத்த உடனே தண்ணியை திறந்து விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி தண்ணி வெளியே வந்ததுக்கப்புறம் தான் சுவிட்சை போடணும். தண்ணி வெளியே வராமல் நீங்கள் சுவிட்ச் போட வேணாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி இருக்குது. அப்போ வந்து தெரியாமல் சுவிட்சை போட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை, ரெட்டுக்கு போயிடும். மொதல் நீங்கள் பீஸ் வாங்குறப்ப தண்ணியை அவுட்புட் வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் சுவிட்ச் போடுங்க. இந்த மெத்தட் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. அதில் வர சாதகத்தெல்லாம் நீங்கள் கமெண்டில் கூட நீங்கள் சொல்லலாம். ஏற்கனவே 10 வருஷம் 15 வருஷம் யூஸ் பண்ணுறவங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கமெண்டில் தயவுசெய்து பதிவு பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். மறுபடியும் நான் ஒன்று சொல்கிறேன். ஸோ நம்ம கெய்சர் பாக்ஸ் வந்து வெளியே எடுக்கிறோம். அது வந்து பாத்ரூமில் ஒரு ஆணி அடித்து மாட்டுறோம். ஆமாம். அதுக்கப்புறம் போஸ், இந்த போஸ் வந்து நம்ம ஒன் சைடு இன்புட்டில் இது கனெக்ட் பண்ணுறோம். இது கனெக்டர் நம்ம தனியாக கொடுத்துட்றோம். இன்னொரு இன்புட் வந்து டேப்பில் மாட்டுறோம். எஸ். அதுக்கப்புறம் குழாயை திறந்துடுறோம். அதான் மேட்ரு. குழாயை திறந்து விடுறோம். குழாயை திறந்துட்டு சுவிட்சை போடுறோம், ஹாட் வாட்டர் வரும். குழாயை திறந்து இந்த டேங்க்கில் தண்ணி வந்து வெளியே வரணும். வந்ததுக்கப்புறம் சுவிட்சை போட்டுறோம், பவர் சுவிட்ச் போடுறோம். ஆமாம். அப்படி போடுறதா உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் நல்லா வரும். இது வந்ததுக்கப்புறம் மேலே ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ண மட்டும் தான் க்ரீனுக்கு மாறும். அது வரைக்கும் மாறாது. ஸோ அந்த ஒரு சேஃப்டி இருக்குது நமக்கு. ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தா கொஞ்சம் சேஃப்டியானது தான் நம்ம மிஷின். க்ரீனுக்கு மாறினா தான் அது வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். ஆனால் ரெட்டுக்கு போக வேண்டிய வேலை இல்லை. தண்ணியை திறந்தால் தண்ணியை திறந்து சுவிட்சை போட்டால் ரெட்டில் தான் இருக்கும், ஹாட் வாட்டர் க்ரீனில் இருக்கும். ஹாட் வாட்டர் வந்துகிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் பிடிக்க போகிறோம். தண்ணி திறக்காமல் சுவிட்சை போட்டு போனால் தான் இந்த பிரச்சனைகள் வரும். மற்றபடி நீங்கள் தண்ணியை திறக்கிறீங்க, சுவிட்சை போடுறீங்க, ஹாட் வாட்டர் எவ்வளோ வேணால் பிடிக்கலாம். பிடிச்ச முடிச்சதுக்கப்புறம் சுவிட்சை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தண்ணியை க்ளோஸ் பண்ணிங்க. அவ்வளோதான் மெத்தட். இப்போ நீங்கள் வந்து அந்த சைடு சுவிட்ச் எடுத்து இப்போ இந்த கீசர் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் கிளாசிக் மாடல் நம்ம பார்த்துருப்போம் முன்னாடி, அந்த நார்மல் மாடலு. இப்போ எனக்கு பாத்ரூம் வெளியில் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. ஒரு சிலர் தான் கெய்சர்லாம் பெரிய இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் இல்லாமல் இந்த ஆப்ஷன் மட்டும் வச்சுருப்பாங்க, ப்ளக்கு மாட்டர் ஆப்ஷன் மட்டும்.
ஆன் ஆஃப் பண்ணுற சுவிட்ச் பாத்ரூம் வெளியில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் என்ன பண்ணலாம்னா நம்ம விஎக்ஸ் மாடல்னு ஒன்று சொல்லியிருக்கோம், எம்சிபி வச்ச மாடல். இந்த மாடல் பார்க்குறப்ப இங்கே வச்சுருக்கோம். ஸோ வெளியில் ஆன் பண்ணி வச்சுருப்போம், இங்கே ஆஃபில் இருந்தால் ஆஃபில் இருக்கும், இங்கே ஆன் பண்ணுறப்ப இங்கே ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. ஆமாம், இந்த சுவிட்சில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா கை ஈரமாக இருக்குது, நான் குளிக்கிறப்ப ஈர கையோட தொடலாம், தப்பு இல்லை, தப்பு இல்லை. அதாவது இதில் வந்து சுவிட்ச் இல்லாமல் ஒன்லி பின் மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி இது நம்ம வாங்குறது பெட்ரு. ஆமாம் சார். இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணணும்னா சுடு தண்ணி பிடிச்சிட்டு உள்ளே போகணும். சரி, அந்த எனக்கு சுவிட்ச் வேணாம் சார், ஒரு 500 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குன்றக்காக நம்ம இது வாங்குறோம்னு வைங்க. நான் சுடு தண்ணி பிடிச்சிட்டு உள்ளே போகிறேன், எனக்கு ஒரு பக்கெட் போதும், எங்கள் அப்பாவுக்கு 2 பக்கெட் வேணும் குளிக்கிறதுக்கு. அப்போ 2 பக்கெட் வைக்க முடியாது அந்த இடத்துல, ஒரு பக்கெட் இருக்க வீட்டில். ஸோ அந்த இடத்துல இது இருந்துச்சுன்னா நம்ம உள்ளே குளிச்சுட்டே இருப்போம் 2 பக்கெட்டு. சில பேர் குளிச்சிட்டு இருக்கப்போ இன்னொரு பக்கெட் கூட குளிக்கலாம். ஏன்னா சுடு தண்ணி பார்த்தீங்கன்னா குளிச்சுக்கிட்டே இருப்போம். இன்னொரு 3வது பக்கெட்டு குளிக்கலாம்னா 3 பக்கெட் பிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் சுவிட்சை இங்கே ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடில் சுடு தண்ணி பிடிச்சிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ 2க்குள்ள வித்தியாசம் அவ்வளோதான். ஓகேங்க. இப்போ நம்ம கடை வந்து மதுரையில் எங்கே இருக்குது? ஸோ மதுரையில் பார்த்தீங்கன்னா கோரிப்பாளையம்ன்றது மதுரை மட்டும் இல்லை, சவுத் தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடு லெவலில் எல்லாருக்குமே தெரியும் மதுரையில் கோரிப்பாளையம்ன்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏரியா. அங்கே பள்ளிவாசல்ன்றது ரொம்ப ஃபேமஸானது, தர்கா பள்ளிவாசல். அது பக்கத்தில் மோலா ஷாப் தான் நம்ம இது இருக்குது, சர்வீஸ் சென்டர். ஸோ அங்கேயும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் மதுரையில் வந்து நிறைய சின்ன வியாபாரிகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சின்ன வியாபாரிகள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் இதை வியாபார நோக்கத்தில் பண்ண நினச்சாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். வியாபார நோக்கம்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, பெரிய வேர்டு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிபியூஷன், டீலர்ஷிப், 10 லட்சம் டெபாசிட் கட்டணும், 5 லட்சம் கட்டணும், அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் ஒரு 10 பீஸ் 5 பீஸ் வாங்கி வியாபாரம் பண்ணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கீழே நான் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், நிறையா ஃபோன் வரும். ஃபோன் எடுக்கலைன்னா தவறாக எதுவும் எடுத்துக்க வேணாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இமீடியட்டாக உங்களுக்கு அன்னைக்கு நம்ம டேயில் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கமோ உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவோம் ஃபோன் பண்ணி. இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் இமீடியட்டாக நம்ம கன்வெர்சேஷன் பண்ணிடலாம்.